குழந்தைகளுக்கு லேசான சளி, இருமல் ஏற்பட்டால் வீட்டிலேயே பின்பற்றக்கூடிய சில எளிய மற்றும் பாதுகாப்பான முறைகளை பின்பற்றி பல தொற்று நோய்களை துரத்த முடியும். அதில் சில உங்களுக்காக. வெதுவெதுப்பான பாலில் அரை டீஸ்பூன் மஞ்சள் மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்க கொடுக்கலாம். மஞ்சளில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை இருமலை குறைக்க உதவும். துளசி இலையை சாற்றாக எடுத்து அரை டீஸ்பூன் தேனுடன் கலந்து குழந்தைக்கு கொடுக்கலாம். அதுவும் 1 வயதிற்கு மேல். இஞ்சியை துருவி வெந்நீரில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்து வடிகட்டி கொடுக்கலாம். 2 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு. ஓமத்தை வறுத்து துணியில் கட்டி குழந்தையின் மூக்கருகே வைத்து சுவாசிக்க வையுங்கள். மூக்கடைப்புக்கு நிவாரணம். கடுகு எண்ணெயில் பூண்டு சேர்த்து சூடாக்கி ஆறிய பிறகு குழந்தையின் மார்பு, முதுகு, பாதங்களில் மெதுவாக தடவுங்கள். காய்கறி அல்லது சிக்கன் சூப்பை வெதுவெதுப்பாக கொடுக்கலாம். இது தொண்டை வலியையும் இருமலையும் குறைக்கும். மூக்கடைப்புக்கு சற்று சலைன் டிராப்ஸ் பயன்படுத்தலாம். மருத்துவரின் ஆலோசனையுடன். வெங்காயத்தை நறுக்கி குழந்தை தூங்கும் அறையில் வைக்கலாம். இது கிருமிகளை ஈர்க்கும். இவை குழந்தைகளுக்கு பாதுகாப்பாகவும் இயற்கையாகவும் சளி, இருமலை குறைக்கும் வீட்டு வைத்தியங்கள். நன்றி.